Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் நம்மளுடைய பெட்ஷாப்போட சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபேன்சி புறாக்கள் ஓமர் புறாக்கள் வந்துட்டு போட்டிருக்கேன். அது இல்லாமல் ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸும் இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றத. அதே மாதிரி நம்ம பெட்ஷாப் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ், கரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் லெஃப்ட் சைடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிதம்பரம் போகக்கூடிய ரோட்டில் லெஃப்ட் சைடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெட்ஷாப்போட நேமு போர்டோடு இருக்கும். மணி பெட்ஷாப்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்திங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். அங்கே வந்துட்டு விசிட் பண்ணி பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோவில் இருக்கிறத விட நிறைய புறாக்களை, பேர்டு, அனிமல்ஸ் ஆல்சோ எல்லாத்தையுமே பார்ப்பீங்க. நம்மளுடைய பெட்ஷாப்புக்கு மேலேயே நம்ம பேர்டுக்கான ஃபார்மே வச்சுருக்கோம். நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கும் பட்சத்தில் நம்ம அதையும் வந்துட்டு காட்டுவோம். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னென்னமோ ஆசை இருக்கும். அதெல்லாமே வாங்கி வளர்க்கணுன்னு ஒரு ஆசையும் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பெட்ஷாப்பில் இல்லாத பட்சத்தில் கூட நீங்கள் 2 days டைம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுத்துருவோம். எது ஒன்றுனாலுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ஷாப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பெட்ஷாப்பில் இருக்கக்கூடியது இப்போ பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியனில் எல்லா கலர்லேயுமே இருக்குது. பிளாக்கு, சாண்டிலு, ரெட்டு, ஒயிட்டு அப்படின்ற மாதிரி எல்லா கலர்லேயுமே இருக்குது. ஒரு நார்மல் பட்ஜெட்டில் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். என்னோட நம்பருக்கே தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா ஒரு சில புறாக்கள், இது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு நார்மல் பட்ஜெட்டில் எடுத்துக்கலான்னு சொல்லியிருந்தேன். நீங்களே கடைக்கு வந்துட்டு வாங்கும் பட்சத்தில் காரைக்காலுக்கு பக்கத்தில் யாராச்சும் இருந்தீங்க அப்படிங்கன்னா வாங்கும் பட்சத்தில், இல்லை நீங்கள் வந்துட்டு வெளியூராக கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு எங்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்கும் பட்சத்தில் பெட்ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணி வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரொம்பவே லோ பட்ஜெட்டில் வந்துட்டு போட்டு கொடுக்குறேன். கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் தான் நிறைய நம்ம வந்துட்டு இப்போ எடுத்து போட்டு வச்சுருக்கோம். எல்லாமே ப்ரீடிங் பேரு, சிக்குகளும் ஒரு சிலது இருக்குது. சிக்குகளாக வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. ப்ரீடிங் பேர் வேணுனாலும் ப்ரீடிங் பேராக கேட்டு வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் மொஸ்கியில் ஒரு பேர் இருக்குது. ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஹெவி சைஸில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலுமே ஹெவி சைஸு. ஆனால் என்ன ஒன்றுனா மேலுக்கு லைட்டாக மிஸ்மார்க்காக இருக்கும் பட்சத்தில் குஞ்சுகள்லாம் வந்துட்டு நல்லாவே பொரிக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா குஞ்சுகள்லாம் அந்த அளவுக்கு வந்துட்டு பிரச்சனைகள் வராது. ஒரு சிலதுக்கு வந்துட்டு மிஸ்மார்க் வரும். ஆனால் ஷேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இல்லாமல் இருக்காது. இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டர் ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா செட்டிங்கோடய வச்சுருக்கோம். இதை நீங்கள் செட்டாகவே வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டர் ஃபிஷ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்துட்டு ஆர்வமாக கேட்குறீங்க. நான் அதனால தான் சின்ன ஒரு அப்டேட் மாதிரி இதில் போட்டிருக்கேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபக்கு பப்பிங்க இருக்குது. ஃபக்கு பப்பிங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு குவாலிட்டியான பப்பி. 3 பப்பி போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்தளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான குவாலிட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலு 2 ஃபீமேல் போட்டிருக்கேன். ஒரு மேலு 2 ஃபீமேலு தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸு போட்டிருக்கேன். ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸு இதை லாட்டாக எடுக்கணும்னாலும் சரி லாட்டாக எடுத்துக்கோங்க. பேரானாலும் பேராக பண்ணி கொடுக்கலாம். இதோட பேர்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எது அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு பிடிச்சி வந்துட்டு போட்டு விட்றேன். உங்களுக்கு பேராக தான் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸை கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாமே ப்ரீடிங் பேரு, ஆல்ரெடி வந்துட்டு கிளச் எடுத்த பேர்டு, சரிங்களா? எல்லாத்தையும் வந்துட்டு கேஜ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் பேரை பிரித்து உங்களுக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து அனுப்பிவிட்றேன். அதையும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் வந்துட்டு போட்டிருக்க பெட்ஷாப்போட சின்னோண்டு அப்டேட் மாதிரி தான் போட்டிருக்கேன். ஒரு சிலது சின்னோண்டு அப்டேட், அவ்வளோதான். நம்ம பெட்ஷாப்பில் நீங்கள் பார்க்காதது நிறையவே இருக்குது. காக்டெயில் இருக்குது, கண்ணூர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜாவா பிஞ்சஸ் இருக்குது, நார்மல் பிஞ்சஸ் இருக்குது, லவ்பர்ட்ஸ், நார்மல் லவ்பர்ட்ஸ் இருக்குது. ஆல்சோ எல்லாமே இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா என்கிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க. நான் வந்துட்டு எது ஒன்றுனாலுமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.